சொல்றதே ஒரு அழகா மலர் மருத்துவத்துக்கு ஏற்ற மலரா வராங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல நான் பேசுறது. ஸோ ஏதாவது கொஞ்சம் இதுவாக பேசுறது அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. யூடியூப்ல நிறையா பேச்சை சர்ச் பண்ணும்போது சார் தான் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு பார்த்த குரு. ஸோ வந்து சார் மூலயமா வந்து இவ்வளோ தூரம் கற்றுட்டு ஓரளவுக்கு நான் இப்போ பேசுகிறேன் அப்படின்னா அதுக்கு சார் தான். காலைல வரும்போது கூட ஆஸ்பன் நிம்ல சாப்பிட்டு தான் வந்தேன். ஸோ வந்து வார்த்தையால் சொல்ல முடியாது. அது நம்மளா வந்து உணர்ந்து நம்மளா வந்து இது பண்ணாதான் முடியும். சொல்றதுக்கு வார்த்தை எனக்கு வரல, அதான் உண்மை. குருவான நம்ம சாருக்கு வந்து ரொம்ப தேங்க்ஸ் சொல்லி நான் முடிச்சுட்டேன். நன்றி மேடம்.